வீசிங் தொல்லைக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்றது தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். நீங்க இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீசிங் தொல்லை நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த பிராங்கியோல்ஸ் வந்து சைஸ் சின்னதாகிறதுனால தான், காத்து உள்ள போகாம இருக்கிறதுனால தான் இது எல்லா பிரச்சனையும் வருது. இனிஷியலா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது மருந்து மாத்திரைகள் தரலாம், சிரப்ஸும் தரலாம். பட் மெயின் ட்ரீட்மெண்ட், கேப்டன் ஆஃப் ஆல் த ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி என்னன்னா இன்ஹேலர் தான். அந்த இன்ஹேலர் என்ன பண்ணுதுன்னா, நாம வந்து குழந்தைக்கு தரும்போது அந்த குழந்தைக்கு வந்து டைரக்டா அந்த மருந்து வந்து அந்த லங்ஸுக்கு ட்ரக்கியா வழியா இறங்கி பிராங்கியோல்ஸுக்கு போய் நேரடியா போய் அந்த இடத்துல போய் வேலை பார்க்குது. அப்படி நேரடியா போய் வேலை பார்க்கும்போது சின்ன டோஸ்லயே கரெக்டா வேலை பார்த்துருது. ஒரு 10 நாள் 15 நாள் போனதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 2 தடவை பஃப் அந்த இன்ஹேலர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த டைலேட் ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது டயமீட்டர் ரொம்ப சின்னதா இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அது கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமே உங்களுக்கு இருமல் குறைய ஆரம்பிச்சிடும். இருமல் குறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சளி அதுல இருந்து மீக்கோஸ் செக்ரீஷன்ஸ் எல்லாம் போய் பிளாக் ஆகிருந்தது பாத்தீங்களா, அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். 3 to 4 months குழந்தைகளுக்கு வந்து மேக்ஸிமமே 3 to 4 months அல்லது 6 months தான் தேவைப்படும். நம்ம எளிய முறை பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது வந்து இன்ஹேலர் தான்.